வாட்டர்மேன் ஸ்டாருக்கு வந்து ஒரு ரொம்ப பெரிய ஒரு காழ்ப்புணர்ச்சி வந்து திவ்யா மேல இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு பியூர் வெஞ்சன்ஸ் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். 70 நாள் நீ வேஸ்ட், நீ பாதியில வந்தவன், நான் டே 1ல வந்தவன், இல்ல ஏதோ லாஜிக்லாம் கிடையாது. தர்பூஸ் கிட்ட எல்லாம் நீங்க லாஜிக்லாம் எதிர்பார்க்கவே முடியாது. அவன் இஷ்டத்துக்கு அவன் பேசுவான், அவன் இஷ்டத்துக்கு அவன் வந்து எடுத்து விடுவான். அதெல்லாம் நம்ம கண்டுக்க கூடாது. பட் சொல்றேன், லாஜிக்கே இல்லாம அவ்வளோ வெஞ்சன்ஸை வந்து திவ்யா மேல வந்து எடுக்கிறாரு. திவ்யா இந்த இடத்துல வந்து என்ன தப்பு பண்ணாங்க? இந்த இடத்துல திவ்யா வந்து திவ்யா குட்டி ப்ரொபோஸ் பண்றதுக்கும் அவங்க கூட டான்ஸ் ஆடுறதுக்கும் அவங்க கூட ரீல் பண்றதுக்கும் மட்டும் வந்து வாட்டர்மேனுக்கு திவ்யா தேவை. ஆனா அவங்க ஒரு பவுண்டரி செட் பண்ணாங்கன்னா அப்போ வந்து நீ எல்லாம் இப்படி பேசக்கூடாது, நீ எல்லாம் இப்படி பண்ண, நீ எல்லாம் இப்படி பண்ண, நான் டே 1ல நீங்க இந்த மாதிரி வந்து பவு பவுன்னு சொல்லி குலைச்சிட்டு இருந்தாரு. இது நான் சொல்ல விரும்பல. அவர் அப்படி சொன்னா நான் அப்படி ரிப்பீட் பண்ண முடியாதுல்ல. அப்புறம் அவருக்கு எனக்கு வித்தியாசம் இல்லாம போயிடும். என்னோட ரிவ்யூல வந்து ஒரு தரம் இருக்கும், என்னோட ரிவ்யூல வந்து பாத்தீங்கன்னா ஒரு மேனர் இருக்கும். ஆனா அந்த ஆளுக்கு டாக்டர் படிச்சிருக்கான்னு சொல்றாங்க, ஆனா என்னால நம்ப முடியல. ஒரு எல்கேஜி பசங்களுக்கு இருக்கிற ஒரு மேனர்ஸ் கூட அந்த ஆளுக்கு இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.